வெல்கம் டு சேக்லாஃப்ட். இன்றைக்கி நம்ம ஒரு 4 பேர் எடுத்திருக்கோம். அதனால் முடிஞ்சளவு வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்கள். நமக்கு எப்போவுமே ஹை ஃப்ளையர் பேர் தான் இன்ட்ரெஸ்ட்டு, ஃபேன்சிலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் நம்ம கேஜில் பேட் இல்லாதனால எடுத்திருக்கோம். ஒரு சப்ஜாவில் கர்ண பேர் ஒன்று இப்போ பார்க்குறது. இது முஸ்கி பேர் 2 பேர் எடுத்திருக்கோம். நமக்கு நார்மலாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் கேஜில் பேட் இல்லாதனால அதை எடுத்து போட்டிருக்கோம். நமக்கு கர்ண ஹை ஃப்ளையர் இதில் 2ல் தான் மெயின். லாஸ்ட்டாக நமக்கு பேடு நிறையா போயிடுச்சு ஹை ஃப்ளையரில், அதனால் இப்போது மறுபடியும் எடுத்துருக்கோம். இது ஒரு ஹை ஃப்ளையர் பேர். இது ஒரு 10 மணி நேரம் மேலே பறக்கும். ஃப்யூச்சரில்